ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு மை கிச்சன் பானுகாய்மனம். டுடே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாமாங்க. இன்றைக்கி லஞ்ச் காம்போ முளைக்கீரை. நல்லா தளன்னு துவரம் பருப்பு நல்லா குழைய வேக வச்சு முளைக்கீரை 2 தக்காளி பழம் போட்டு கடைஞ்சிருக்கேன். கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகா. உங்களுக்கு பிடிக்கும்னா கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கூட தாளித்து கொட்டிக்கலாம். இது புளி கிடையாது, புளி இல்லாத முளைக்கீரை பருப்பு கடையல். அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக ஸ்டீம் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி குழம்பு மிளகாய் தூள் தான், சாம்பார் பொடி தான் போட்டு நல்லா பெருங்காய பவுடர் போட்டு மொறுன்னு ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்குலேயே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது, நம்மளுக்கு காரமும் போடுறோம், அதில் உப்பும் போடுறோமா, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லஞ்சுக்கு பெருங்காய பவுடர் போட்டு நல்லா திக்காக உப்பு போட்டு மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன். இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம பானுகாய்மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.